ஹாய், வெல்கம் பேக் டு சிவன் விலாக்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சூரியன் ரெசிபிங்க. நான் வந்து ப்ரொக்கோலியில் ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதை உங்கள் கூட ஷேர் பண்ண நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 300 கிராம் ப்ரொக்கோலி, ஒரு சின்ன குடமிளகா க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு பெரிய சைஸ் ஆனியன் அதையும் க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, கொஞ்சோண்டு பூண்டு அதையும் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க, 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, தேவையான அளவு உப்பு. செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரொக்கோலியை இந்த கொதிக்கிற தண்ணியில் லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இந்த ப்ரொக்கோலியை ஆட் பண்ணுங்கள். அந்த உப்பு இறங்குற வரைக்கும் ஒரு 2 மினிட்ஸ் போட்டுட்டு அப்படியே திரும்ப எடுத்துருங்க. இந்த சால்ட் இறங்குற வரைக்கும் தான் போடணும், வேக வச்சிடாதீங்க, அப்புறம் உடஞ்சிரும். ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும், அப்புறம் நம்ம அப்படியே எடுத்துடலாம். நல்லா தண்ணி சூடாக இருக்கணும். இந்த மாதிரி பபிள்ஸ் வரப்போ போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா பபிள்ஸ் வந்துருச்சு. இன்னும் ஒரு 1 மினிட் இருக்கட்டும். உப்பு அதில் இறங்கினோன்னே எடுத்துடலாம். எடுத்துட்டு இதுக்கு தேவையான அதை ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையானது என்னென்னு பார்ப்போம். இப்போ இதை எடுத்துடலாம். நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறதில்ல. இப்போ ப்ரொக்கோலியை ஃப்ரை பண்ணணும். அதுக்கு மேரினேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு கோதுமை தோசைக்கு மாவு பதம் இருக்கும்ல, அந்த பதத்துக்கு நம்ம வந்து கரைச்சிக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க மாவை. நல்லா கிளறிக்கோங்க. கோதுமை தோசை ஊற்றுறதுக்கு அந்த மாவு பதம் இருக்கும்ல, அந்த பதத்துக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த நான் மேக்னேட் பண்ணி வச்சு 5 மினிட்ஸ் ஆச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம இதை வந்து ஆயிலில் டபுள் ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஆயில் சூடாக இருக்கணும். இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க.
பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்துட்டு அகைன் எல்லாத்தையும் இன்னொரு டீப் ஃப்ரை பண்ணிட வேண்டியதான். இப்போ ஓகே, நம்ம பேஜில் வெந்துருச்சம்மா எடுக்க போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்க ஆயிலெலாம் அது உறிஞ்சிடும். இப்போ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஒரு பேன் வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பூண்டை போட்டுக்கோங்க. அது லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். பூண்டு நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா கருகிற ஒரு கோல்டன் ப்ரௌனாக வர அளவுக்கு. இப்போ இது கூட ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் அது கூட கேப்சிகம் சேர்த்துக்கலாம். இப்போ கேப்சிகம் ஆட் பண்ணி வச்சுடுங்க. அது லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். இப்போ எல்லாம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதுக்கு தேவையான சாஸ்லாம் ஊற்றிக்கலாம். இதில் நீங்கள் ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்க்கனா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், இதில் 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், 1 டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ், 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வினிகர் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் 1/2 ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும். இது கூடவே நம்ம மேரினேட் பண்ண வச்சுருந்தோம்ல, அதில் மிச்சம் இருக்க மாவையும் இதில் சேர்த்துக்கோங்க. லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அப்படியே இந்த மாவை கலந்துக்கோங்க. அதில்
இப்போ இதில் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் இந்த ப்ரொக்கோலி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இதில் உப்பு ஆட் பண்ண தேவையில்லை, ஏன்னா ஆல்ரெடி அந்த மேக்னேட் பண்ண மாவுலேயே நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்மளோட ப்ரொக்கோலி மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்ப்ரிங் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு நீ கிடைக்கல, அதனால் நான் யூஸ் பண்ணல. அதை ஆட் பண்ணி இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் கொடுக்குறதுல வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணுவாங்க, அப்புறம் அஜினமோட்டோ ஆட் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி எதுவுமே ஆட் பண்ணலை, வீட்டில் இருக்கிறத வச்சு செஞ்சுருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் வச்சு பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். கடையில் கொடுக்குறது வந்து கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக அதில் ஃபுட் கலர் ஆட் பண்ணுவாங்க. 2 3 ஸ்டார்ட். இப்போ இதை பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன், பார்க்கலாம் வாங்க. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செம்மையாக இருக்குங்க. இப்போ எப்படி வந்திருக்கு அப்படின்னு காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே சிக்கன் டேஸ்ட் இருக்குங்க, செம்மையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனே வரும். தேங்க்யூ. Tell me pretty lies, look me in the face, tell me that you love me, even if it's fake.